அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய உதவியினால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டி தியாகத்தோடு அர்ப்பணிப்போடு பாதிக்கப்பட்ட உள்ளங்களுக்கு ஒரு ஒத்தனமாக வேலை செய்து கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தர்கா டவுனில் அமைந்திருக்கக்கூடிய தாருல் ஹுதா ஜும்மா மஸ்ஜிதிலிருந்து கிட்டத்தட்ட 52 பேர்கள் நிர்வாகக்கூடிய ஏற்பாட்டின் அடிப்படையில் அஷேக் மசீர் அப்பாசி அவருடைய தலைமையில் அல்ஹம்துலில்லாஹ் சுபுஹ் தொழுகைக்கு பின்னால் பஸ்ஸில் ஏறி வந்தார்கள். சரியாக ஒரு 8:30 மணிக்கிட்ட வெள்ளம்பட்டியை வந்தடைந்து காலை உணவை உண்டுவிட்டு கிட்டத்தட்ட 5 குரூப்புகளாக வந்தவர்கள் பிரிக்கப்பட்டு குறிப்பிட்ட சில ஏரியாக்களுக்கு அனுப்பினோம். உண்மையில் ஒவ்வொரு சகோதரர்களும் எந்தவிதமான அருவருப்பு இல்லாமல், எந்தவிதமான முக சுளிப்புகள் இல்லாமல் உற்சாகத்தோடு நாம் இதை கட்டாயமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்ற பேர் ஆர்வத்தோடு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்காக வேண்டி என்ன செய்தார்கள், அழகான முறையில் துப்புரவு பணியில் ஈடுபட்டார்கள். பணிகளை செய்த அத்துணை சகோதரர்களுக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அல்லாஹ் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுடைய பொருளாதாரத்துக்கும் பரக்கத் செய்வானாக. அல்லாஹ்வுடைய உதவியினால் மரணிக்கின்ற வரை சமூக சேவையில் தியாகத்தோடு பணியாற்றக்கூடிய ஆரோக்கியமான ஒரு வாழ்வையும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தந்தருள்வானாக. குறிப்பாக தாருல் ஹுதா ஜும்மா மஸ்ஜித் தர்காவில் அமைந்திருக்கக்கூடிய அந்த நிர்வாகத்தார்களுக்கும், அதே போன்று யாரெல்லாம் பொருளாதார உதவி செய்து அந்த பொருளாதார உதவி மூலமாக உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை தந்தார்களோ அத்தனை பேருக்கும் அல்லாஹ் தஆலா அருள் பாலிப்பானாக என்று கேட்டு நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. சற்று நேரம் மசீர் அப்பாசி அவர்கள் நடந்த சில விஷயங்களை உங்களுக்கு சுருக்கமாக நினைவூட்டுவார். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர்கள் என்ற இந்த சமூகம் அல்லாஹ்வால் சோதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது போல பாதிப்பிலே வஃபாத்தானவர்கள் என்ற சாரார் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஷஹாதத் என்ற வீர மரணத்தை கொடுக்க போதுமானவன். எனவே பாதிப்புக்குள்ளானவர்கள் பொறுமையோடு இருக்கும் காலமெல்லாம் அவர்களுக்கு மகத்தான நன்மை அல்லாஹ் வைத்திருக்கிறார். இதுல மகாபெரிய சோதனை யாருக்கென்றால் பாதிக்கப்படாதவர்கள். எனவே பாதிக்கப்பட்ட சமூகத்தை குறித்து பாதிக்கப்படாதவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் முகமாக எனக்கு எதுவும் ஏற்படாமல் அல்லாஹ் காப்பாற்றினானே என்ற நன்றிக்கு பதிலாக என்ன பணி செய்தாய் என்றெல்லாம் மறுமையில கேட்டால் நாம் எல்லோரும் கட்டாயமாக அதற்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் தான் மாஷா அல்லாஹ் எந்த ஒரு களப்பணியாக இருந்தாலும் இஹ்லாஸ் மிக முக்கியமானது. அல்லாஹ்வுக்காக தூய எண்ணத்தோடு இதை செய்யணும் என்ற தூய நோக்கத்தோடு இப்போது நான் இந்த சகோதரர்களோடு கதைக்கும் போது சடை வடையாமல், சலிப்பு காட்டாமல் உண்மையிலேயே இந்த களப்பணியில ஈடுபாடு காட்டினார் உற்சாகத்தோடு. ஒரு கட்டத்தில் இது இவ்வளவு கஷ்டமான ஒரு பகுதி என்று சொல்ற ஒரு வார்த்தையை சொல்லும் போது கூட ஒரு சகோதரர் சொன்னார், அப்படி சொல்லக்கூடாது, இது அல்லாஹ் அந்த நியாமத்தோடு இந்த இடத்துல நாங்க வந்து இந்த வேலையை செஞ்சுட்டு போனோன்றது இந்த வீடியோ கிளிப் ஒன்று பெருமைக்காகவோ புகழுக்காகவோ அல்ல. இது இன்னும் பல சகோதரர்களுக்கு ஒரு உற்சாகமூட்டுத்தான். உண்மையிலேயே இந்த வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டதிலிருந்து நாளுக்கு நாள் நாலாபுரத்திலிருந்தும் பல சகோதரர்கள் மாஷா அல்லாஹ் எந்த இயக்க வேறுபாடு, கட்சி வேறுபாடு இல்லாமல் மனிதாபிமான உணர்வோடு வந்து இந்த பணியில எல்லாரும் ஈடுபடுகிறாங்க. எல்லா பிரதேசங்களுக்கும் 3 நாள் என்று, இப்படி 4 நாள் என்று, 4 முறை பல முறை என்று போய் கொண்டிருக்கிறார்கள். பல உதவிகளை கொடுத்தவண்ணம் இருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட பகுதிகளை தேட வேண்டிய கடமை எல்லோருக்கும் உண்டு. அந்த அடிப்படையில மாஷா அல்லாஹ் இந்த விஷயத்துல இதுவரை தொடர்பு காட்டாத இந்த மாதிரியான சுத்திகரிப்பு வேலையில களப்பணியில் ஈடுபாடு காட்டாதவர்களுக்கு ஒரு ஆர்வமூட்டலுக்காக நான் சொல்கிறேன், உங்களால் உங்களுக்கு தேக ஆரோக்கியம் இருக்குமாக இருந்தால் கட்டாயமாக இன்னும் சுத்தப்படுத்துவதற்கு இடம் உண்டு. நாங்கள் வெள்ளம்பட்டிக்கு வந்து காலையிலிருந்து மாலை வரைக்கும் கெஞ்சுகிறார்கள் சில பேர், எங்களுடைய வீட்டை சுத்தப்படுத்துங்கள் என்று. நேரம் இடம் கொடுக்காத காரணத்தினால் 6 மணி வரைக்கும் நாங்கள் செய்துவிட்டு நாங்கள் போக பார்க்கிறோம். ஆனால் இன்னும் வாய்ப்பு இருக்கிறது. சுத்தப்படுத்தப்படாத நிலையிலே இடமுண்டு என்ற மெசேஜ் தான் இந்த நல்ல நேரத்தில் நான் வைத்துக் கொண்டு எங்களுக்கு இந்த நேரத்தில் கோஆர்டினேட் பண்ணிய நான் வரும்போது இந்த இடத்துக்கு ஆள் தேவை, இந்த இடத்துக்கு ஆள் தேவை என்று எஸ்டிஜே சார்பாக
என்னோட யூனுஸ் அப்ரீஸ் ஹதரத் அவர்களும் அவர்களை சார்ந்த சகோதரர்களும் எங்களுக்கு ஆற்றிய அந்த ஒத்துழைப்புக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா என்று கூறி வந்த சகோதரர்களுக்கும் மாஷா அல்லாஹ் பெருந்தன்மையோடு ஒரு நாள் தயார்படுத்தினது. காலையில் அறிவிச்ச உடனே திடீரென்று எல்லா சகோதரர்களும் வந்தாங்க. மாஷா அல்லாஹ் ஒரு பஸ் நிறைய ஆட்கள் அல்ஹம்துலில்லாஹ். இது மாதிரி எங்களோட தர்கா நகர் சகோதரர்கள் மாஷா அல்லாஹ் நன்றி உணர்வோடு நினைவுபடுத்த வேண்டும். மாஷா அல்லாஹ் 3 கோடிக்கு தாண்டுகிற அளவுக்கு எந்த இயக்க வேறுபாடு கட்சி வேறுபாடு இல்லாம மாஷா அல்லாஹ் எல்லோரும் ஒரு குடைக்கு கீழால் தர்கா டவுன்ல இந்த பணியில ஈடுபாடு காட்டினாங்க. இதுவரைக்கும் பொதுவாக மொத்த சமூகமும் சேர்ந்து இயங்கினதற்கு பின்னால் தனிப்பட்ட முறையில் இப்போது குழுவாக சங்கங்களாக இயங்கிக் கொண்டு கொடுத்தவனும் இருக்கிறாங்க. இதே மாதிரி மற்ற ஊர்களையும் நாங்கள் பாராட்டுகிறோம், நினைவுபடுத்துகிறோம்.